தொட்டிலில் தவழ்ந்து காலில்லாத கட்டிலில் சென்று ஆளில்லாத காட்டில் தூங்கவே இத்தனை ஆட்டமும். தொடக்கம் நாம் அனைவரும் வாழ்க்கையை வெற்றிக்காகவும் புகழுக்காகவும் பொருளுக்காகவும் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் அந்த ஓட்டத்தின் இறுதி நிலைமை என்னவென்று யாரும் நம் பயணத்தின் தொடக்கத்தில் சிந்திக்க மாட்டோம். பிறந்த நாள் கொண்டாட்டங்களோடு துவங்கும் வாழ்க்கை இறுதியில் ஒற்றையாய் ஒரு பக்கவாட்டில் ஓய்ந்து போய்விடுகிறது. இந்த வரிகள் வாழ்க்கையின் கடுமையான உண்மையை கூறுகின்றன. வாழ்க்கையின் உண்மை கூறும் 10 விளக்கங்கள். தொடக்கம் பளிச்சிடும், முடிவு அமைதியாக இருக்கும். வாழ்க்கை ஆரம்பத்தில் உற்சாகமானதும் இறுதியில் அமைதியாகும் நிலைதான் நிதர்சனம். 2 சிறுவயதில் வாடாமல் தவழும் காலம் முதிர்வில் தவிப்பாக மாறும். நாம் ஆசைப்படும் ஓய்வு இளமையில்தான் இல்லை, முதுமையில்தான் உண்டு. 3 மகிழ்ச்சி தேடி ஓடுகிறோம், ஆனால் நிம்மதி எங்கே என்று தெரியாது. மகிழ்ச்சியின் பின்னால் ஓடுகிறோம், ஆனால் அதற்கான அர்த்தம் நம்மில் நிறைய பேருக்கு தெரியாது. 4 தனிமையில் முடிவடையும் வாழ்க்கை கூட்டத்தில் ஆரம்பிக்கிறது. தாயின் கருவறையில் தனிமையாக ஆரம்பித்து உலகில் பல்லாயிரக்கணக்கான மக்களுடன் வாழ்ந்தாலும் இறுதியில் தனியாகத்தான் முடியும். 5 வாழ்க்கையின் வசதிகள் கடைசியில் பயனற்றவையாக மாறும். அழகான வீடு, வாகனம், பணம், இறுதி வரை எதுவும் கூட வராது. 6 மனிதர்களின் பிரசன்னமும் உண்மையான அன்பும் மிக குறைவானவை. இந்த வாழ்க்கையில் உண்மையான உறவுகளும் உணர்வுகளும் மிக அரிது. நாம் யாரையும் தேட முடியாத நிலைக்கு சென்று விடுவோம். நாம் பலரை நாடுகிறோம், ஆனால் ஒரு நாள் யாரும் நம்மை நாட மாட்டார்கள். 8 நம் பெயர் மட்டும்தான் இருக்கும், நம் இருப்பு இல்லாத சமயத்தில். நினைவுகள் மட்டுமே வாழும், நாம் இல்லை. 9 நம் செயல்கள் மட்டும் பிறரை தொடும், நம் உடல் இல்லை. எது நிலைத்தது என்றால் நம் நற்காரியங்களே. முடிவில் அமைதி தேவை. அதற்கான பயணத்தை இப்போது சிந்திக்க வேண்டும். காலம் இருக்கும்போதே உணர்வுகளை புரிந்து கொண்டு வாழ வேண்டும். முடிவு. வாழ்க்கை என்பது ஒரு கால வரையற்ற பயணம். நாம் எவ்வளவு ஆட்டம் காட்டினாலும் இறுதியில் ஒற்றையாய் போகும். இந்த உண்மை நம்மை சோர்வடையச் செய்ய வேண்டாம். மாறாக இன்றைய வாழ்வை எளிமையாய், உண்மையோடு, அன்போடு வாழ வைக்க வேண்டும். பிறரின் முகத்தில் ஒரு புன்னகை வரும்படி வாழ்ந்தால் அந்த பயணத்தின் ஒவ்வொரு படியும் அர்த்தமுள்ளதாகும். முடிவு.